வணக்கம். நான் அசோக்ராஜ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம், இல்லை ஒரு ஹால், இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரெஷர் ரெக்யர்மெண்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஃப்ரெஷர் வந்து எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஸோ அது ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏர் ஃப்ளோ ஃப்ரெஷர் ரெக்யர்ட் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் பர்சன் இன்ட்டு CFM per person ப்ளஸ் CFM per ஏரியா இன்ட்டு டோட்டல் ஏரியா. ஸோ இதுதான் வந்து அந்த சிம்பிள் ஃபார்முலா. இது வந்து ஆஸ்ட்ரே 62.1 இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஃபார்முலா வந்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி அந்த ஆஸ்ட்ரே ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் இருக்குது. 6.2.2.1 அப்படின்ற ஒரு டேபிள் இருக்குது. அந்த டேபிளில் ஒரு சில வேல்யூலாம் நீங்கள் வந்து அசப்ஷனாக எடுத்து இதில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ போட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரெஷர் ரெக்யர்மெண்ட் எனி கைண்ட் ஆஃப் ரூம் நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி டீலான வீடியோ நான் ஆல்ரெடி இந்த சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள்.